ஸோ ஃபோன் எக்ஸ்சேஞ்ச் ரவுண்ட் தான் இப்போ. ஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நோண்டுங்க, அப்புறம் சண்டை போடுங்க. ஒரு வாட்டி ஆன்சர் பண்ணா ஒரு 10 வாட்டி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு. நான் வந்து ஏன் இவ்வளோ வாட்டி கூப்பிடுறாங்க? MCR Pure Cotton Club presents Behindwoods மறக்க முடியாத கல்யாணம், powered by Raj Mahal Silks Madurai, A2B Veg Restaurant, Sunland Refined Sunflower Oil, Lakshmi Ceramics, Medway Hospitals. ஸோ ஃபோன் எக்ஸ்சேஞ்ச் ரவுண்ட் தான் இப்போ. How do you see talk? No, you don't have to mention the name. ஓ ஓகே. எங்க கேக்குறீங்க? ஃபர்ஸ்ட் 3. அதான். No. இப்போ புரியுது எதுக்கு மேகாக்கா அடிக்கடி கோவம் வரும்ன்றதுக்காக. ரொம்ப நல்ல குவாலிட்டி. ஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நோண்டுங்க, அப்புறம் சண்டை போடுங்க. மறக்க முடியாத கல்யாணம். பொசசிவ்னா ஒரு வாட்டி ஆன்சர் பண்ணா ஒரு 10 வாட்டி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு. நான் வந்து ஏன் இவ்வளோ வாட்டி கூப்பிடுறாங்க? Hi love. Okay. Any celebrity crush which makes மேகா அவங்கள லைட்டா பொசசிவ் ஆக்கணும் யாரு? சண்டன் வந்தா மேகா அவங்கள சமாளிக்கிறதுக்கு நீங்க பண்ணக்கூடிய ஒரு சின்ன விஷயம்னா என்ன? சோறு வாங்கி கொடுக்குறது. சாப்பாடு வாங்கி கொடுத்தா ஜஸ்ட் சோறு மேகா ஆஃப். சீரியஸாவா? சோ இன்ஸ்டாகிராம் டிபி அவங்க என்ன வச்சிருக்காங்க? வாட்ஸ்அப்ல போட்டிருக்க அந்த அபவுட் ஃபர்ஸ்ட் டேட் அப்போ மேகா போட்டிருந்த ட்ரெஸ் கலர் என்ன? Behindwoods மறக்க முடியாத கல்யாணம் with Vishnu and Megha Akash. Title sponsors MCR Pure Cotton Club formals and casual shirts, powered by Raj Mahal Silks Madurai. தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் Raj Mahal Silks Madurai. சூப்பர். ஸோ இப்போ என்னன்னா முக்கியமான ஒரு ரவுண்ட். அழகா ஃபோனோட தெரிஞ்சு வந்திருக்காங்களா தெரியாம வந்திருக்காங்க தெரியல, ஃபோனோட வந்திருக்கீங்க ரெண்டு பேருமே. ஸோ ஃபோன் எக்ஸ்சேஞ்ச் ரவுண்ட் தான் இப்போ. எப்பவுமே ஒரு வில்லத்தனமான ஒரு லுக்லேயே இருக்கிறீங்க ப்ரோ. உங்களை பார்த்தா எதுவுமே எங்களால் ஜட்ஜ் பண்ண முடியல. சூப்பர். அப்படியே ஸ்வாப் பண்ணிக்கோங்க ஃபோனை. ரவுண்ட் உள்ள போயிடலாமா? சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வாட்ஸ்அப் சேட்ல ஃபர்ஸ்ட் 5 சேட் யாராக இருக்கும் அந்த ஃபர்ஸ்ட் செக் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கெஸ் போயிடலாம். நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நானு, உங்க அம்மா, மேபி their family group இல்லனா அவ சிஸ்டர்ஸ் யாரா இருப்பாங்க. நீங்க சொல்லுங்க. Top 3. Me, your mom or your family group, maybe my family group. கத்துக்கணும். சூப்பருங்க. ஓபன் பண்ணுங்க. கரெக்ட்டா இருக்கா பார்க்கலாம். How do you see talk? No, you don't have to mention the name. ஓ ஓகே. சரி ரைட். சொல்ல தேவையில்லைன்னா அவ சொன்னது கிடையாது. கொஞ்சம் ரேண்டமா 2-3 பேர் அமைச்சிருக்காங்க. இப்போ புரியுது எதுக்கு மேகாக்கா அடிக்கடி கோவம் வரும்ன்றது நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். இந்த மாதிரி அன்வான்டட் திங்ஸ் ஏதாவது பண்ணீங்கன்னா எனக்கு கோவம் வர ஷோம்னால ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஓகே. இல்ல இந்த மாதிரி ரவுண்ட் நான் யோசிக்கலாமா? ரூம் போட்டு யோசிப்பாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ரொம்ப நல்ல குவாலிட்டி. ஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்க, அப்புறம் பாருங்க, அப்புறம் சண்டை போடுங்க. சூப்பரா இருக்கு. நீங்க நல்லா கத்து கொடுக்குறீங்க எல்லாருக்கும். ஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நோண்டுங்க, மறக்க முடியாத கல்யாணம். நெக்ஸ்ட் ஒன் என்னன்னா கூகுள் சர்ச். லாஸ்டா பண்ண கூகுள் சர்ச். வெதர் செக் பண்ணிருப்பாப்ல. நாளைக்கு நாங்க ஊருக்கு போறோம், ஃப்ளைட்ல ஏறதுக்கு முன்னாடி வந்து எங்க மழை பெய்யுது, எங்க வந்து கிளவுட் சேருது, எங்க பிரியுது, அததான் உட்காந்து பார்த்துட்டு இருப்போம் ஒரு நாள் ஃபுல்லா கிளம்புறதுக்கு முன்னாடி. சோ சீரியஸாவே வாவ் சூப்பர். நீங்க சொல்லுங்க. யூ கூகுள் தெரியாது. இல்ல சும்மா ஒரு கெஸ். நீங்க அவரை பார்க்காத, என்ன பாருங்க. என்ன சர்ச் பண்ணிருப்பாரு? ஷாப்பிங் இல்லனா சம் நியூஸ். நிறைய உட்கார்ந்து ரீட் நியூஸ். ஐதர் நியூஸ் ஆர் ஃபுட்பால் ஷூஸ். நான் சத்தியமா யோசிச்சேங்க ஃபுட்பால் ஷூஸா இருக்கும் கூகுள்ல இருக்கு. பட் லாஸ்ட் யூ ஹேவ் செக் என்ன ஃபுட்பால் கேம் போய் ஜாயின் பண்ணலாங்க. தட் ஐ நோ. தட் ஓகே சூப்பர். இப்போ பாருங்க, செக் பண்ணுங்க. எவ்ரிதிங் நாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே லாக் பண்ணி வைப்போம். That's my cloud only, no? ஆமா. I don't know. Somewhere it will be there. Somewhere. ஓகே. ஆனா அடிக்கடி உங்களுக்கு மேகாவோட ஃப்ரெண்ட்ஸ் யாரா கால் பண்ணி பர்టిక్యులர் இந்த ஃப்ரெண்ட் பண்ணாத ஐயோ பண்ணிட்டாங்கமா அப்படின்ற ஒரு ஃபீல் வரும்ல, அந்த மாதிரி எந்த ஃப்ரெண்ட் பண்ணா யூ கெட் நாட் கெட்டிங் இரிட்டேட்டட் பட் ஒரு மாதிரி அனாயிங்கா இருக்கும் சம்டைம்ஸ், அப்படி டிஸ்கம்ஃபர்ட்டா சும்மா பாரு இந்த டைம்ல தான் பண்றாங்க அப்படின்னு. பொசசிவ்னா அவ யார் சொல்லுவான்னு எனக்கு தெரியும். என் ஃப்ரெண்ட் somebody that keeps calling. ஏன் எனக்கு அப்படி அவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் தான் கூப்பிட்டுட்டே இருப்பாரு, அவர் விஷ்ணுவை. சரி அவங்களுக்கு இருங்க, அவங்களுக்கு முடிச்சல, இவங்களுக்கு சொல்லுங்க. அவளுக்கு அந்த மாதிரி அப்படி கால்ஸ் அடிக்கடி கால் பண்ற ஃப்ரெண்ட் அவ யுஎஸ் ஷிஃப்ட் ஆகி போயிட்டா. சோ நாங்க நைட்ல தான் பேசுவோம். ஆமா அந்த மாதிரி. ஏமா ஃபோன் ஃபர்ஸ்ட் டே சொன்னேன்னா நாங்க ரெண்டு பேரும் அவ்வளவா ஃபோன் பண்ண மாட்டோம். நாங்க டெக்ஸ்ட் மேபி பண்ணுவோம், பட் ஃபோன் நான் இவள்கிட்ட ஃபோன் பேசுறேன்னா அப்புறம் ஃப்ரெண்ட் கிட்ட ஃபோன்ல என்ன பேசுவோம். நாங்க ரெண்டு பேருமே. அது நீங்க சொன்ன ஃப்ரெண்ட் யாரு? அவர் சொன்னாரே
ஏன் பாவம் அவர் பேர் இல்ல பேர் வேண்டாம் என்ன ரொம்ப இல்ல என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் தான். ஒரு வாட்டி ஆன்சர் பண்ணா ஒரு 10 வாட்டி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு. நான் வந்து ஏன் இவ்வளோ வாட்டி கூப்பிடுறான், கொஞ்சம் ஃபோன் எடுத்து ஒன்றும் சொல்ல கூட மாட்டாரு. முக்கியமா ஃபோன் பண்ணிட்டே இருப்பாரு. ஓகே ஃபைன் சூப்பர். ஆனா இப்போ உலகமே வந்து இன்ஸ்டாகிராம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ ஓகே பீங் அன் ஆக்ட்ரஸ் நீங்கள் அதில் ரெகுலராக ஒரு அப்டேட் அதெல்லாம் இருக்கணும். பட் அவர் எப்படின்றது நமக்கு தெரியாதுல்ல. ஸோ இன்ஸ்டாகிராம் டிபி அவங்க என்ன வச்சிருக்காங்க? தெரியல. I don't know yours also. It's okay. கரெக்ட்டா. உங்களுக்கும் தெரியாதா? இல்ல இமிடியேட்டா Yours is the no it's a WhatsApp. இல்ல இந்த யூசுவலா இன்ஸ்டாகிராம் போயிட்டு இந்த ஸ்டாக் பண்ற வேலைகள். இஸ் வாட்ஸ்அப். Instagram எனக்கு தெரியாது. சரி வாட்ஸ்அப்ல என்ன? வாட்ஸ்அப்ல இட்ஸ் a picture with your grandmom no. And this is a photo I took of him in a tuk-tuk in Thailand. That's his what it is, right? Yeah. சரி வாட்ஸ்அப்ல போட்டுருக்க அந்த அபௌட் நான் போட்டேன். And I haven't put anything. I think busy and ஆமா. சீரியஸாவே நாட் ஃபோன் யூசர் இஸ் இட்? எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு பிகாஸ் யூஸ் பண்ணுவோம் பட் இல்ல, use இதெல்லாம் பண்ணுவோம், யூஸ் அதை பண்ண பண்ண மாட்டோம். மாட்டோம். அதை use சும்மா பண்ண மாட்டோம். we just keep scrolling. அவ்வளவுதான். நல்ல ஜோடி இப்படியே இருங்கம்மா. இப்படி இருந்தா குடும்பம் நல்லா இருக்கும். So we'll get into rapid fire now. நீங்க அதிகமா பயப்படுற ஒரு விஷயம்னா என்னவாக இருக்கும்? பயப்படுற விஷயம் மேகா ஆகாஷ். இல்ல நான் சும்மா சொல்றேன். He's not scared of anything. சாதா விஷயம் கூட இருக்கலாம். அதாவது I don't like பல்லி தான் இருக்கு. பயம் கிடையாது ஒரு மாதிரி you get okay. First date அப்போ மேகா போட்டிருந்த Dress கலர் என்ன? I don't remember. அவங்களுக்கு ஞாபகம் இல்லையா? இல்ல தெரியல. மேகா ஆகாஷ் என்னைக்குனா வந்து சமைச்சு போட்டு உங்களை பயங்கரமா இம்ப்ரெஸ் பண்ணிருக்காங்களா? என்ன டிஷ் ஆக இருக்கும்? ஏதோ ஒரு பாஸ்தா ஒன்னு பண்ணா நல்லா இருந்துச்சு. I like to ஒண்ணா நான் நிறைய பண்ணுவேன். I like to generally we like to cook and she likes to cook. But lately இந்த இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் வந்து ஃபுல்லா எல்லாத்தையுமே போட்றாங்கல்ல. So அத பார்த்து she does a lot of things. But lately what is that cacio something. ஏதோ some pasta. அது பேர் தெரியாம ஏதோ பண்ணி கொடுத்திருக்காங்க. அவரே சாப்பிட்டுக்க. நல்லா இருந்ததா? நல்லா இருந்துச்சு சூப்பரா இருந்துச்சு. நீங்க அதிகமா பொய் சொல்லி மாட்டிக்கிற ஒரு விஷயம்னா என்ன? அது ஒரு ரீசன்ட்டா சொன்ன ஒரு சின்ன பொய். What was it? there's only one thing you lie about. ஃபுட்பால் ஆட போறது அது ஒரு பெரிய ஒரு வாரத்துக்கு 3 நாள் போறது இவன்ட்ட வந்து அது சொன்னா இல்ல நாங்க ஏதாவது பிளான் பண்ணிருப்போம். சப்போஸ் அவங்க சிஸ்டர் வீட்ல ஏதாவது ஒரு டின்னர், சரி இங்க போனோம் அங்க போனோம், கரெக்டா அந்த டைம் ஃபுட்பால் வச்சிருப்பாரு. ஓகே. ஸோ அதான் இல்லை நான் இன்னைக்கு போகல ஸ்லோவாக அந்த டைம் வர வர ஜஸ்ட் ஒரு 10-half an hour ஜஸ்ட் ஒரு 1 hour. ஸோ அந்த மாதிரி இதுதான். அண்ட் வாட் யூ டு? அவர் போயிட்டாருன்னா லேட்டாக போவாரு. அதான் நான் சொன்னேன் யாருக்கும் பயப்பட மாட்டார். ஹீல் கோ ஹீல் கம் லேட். ஐல் கோ டு wherever I have to go. அடுத்த கேள்வி யூ கோ. அதை எனக்கு நான் சொல்லிக்கிறேன் போல. ஓகே மேகாவோட ஸ்லிப்பர் சைஸ் என்ன? You don't know this? ஷாப்பிங்லாம் போனீங்களா கல்யாண டைம்ல ஒண்ணா? போனோம் போனீங்களா? கூட இருக்காப்ல கால்ல மாட்டி பாத்துக்க வேண்டியது. அது நம்பர் தெரிஞ்ச நான் போட போறேன். ஐயா கொஞ்சம் வா ப்ளீஸ் ஐயா. என்ன ஐயா நீங்க எப்படி எனக்கு என்ன சொல்றதே தெரியலப்பா. எல்லாமே என்கிட்டயே ஃபயர் ஆகுது. அதான் I think some 5.5 or something no. Excuse me, you think போனர்ஜி கேட்டா சொல்ல போறேன். இருங்க மேகா உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேன். இப்போ நாளைக்கே மனைவிக்கு ஒருவேளை நீங்க வெளிநாட்டுக்கு போறீங்க ஏதோ ஒரு வர்க் விஷயமா, திடீர்னு சர்ப்ரைஸா ஒரு விஷயம் வாங்கிட்டு வரணும். அழகா ஒரு பேர் ஆஃப் ஷூஸோ ஸ்லிப்பர்ஸோ ஏதோ பாக்குறீங்க, உங்க மனைவிக்கு வாங்கினா எப்படி சர்ப்ரைஸ் பண்ணி அந்த சைஸை கண்டுபிடிப்பீங்க? தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? சர்ப்ரைஸ் பண்றதுக்கு அவங்க அம்மாக்கு போன் அடிச்சு கேக்குறாங்க. ஓகே விடுங்க. பெட் நேம் என்ன? ரெண்டு பேருமே செல்லமா கூப்பிட்டுக்கிற பெயர்கள் என்ன? What is it? There is no name. அது கூட இருக்கா இல்லையான்னு தெரியல. இருங்க எனக்கு டயர்ட் ஆகுது. பேபி தான் கூடுவாளா? இந்த சொல்ல கால் பேபி தான். You call a baby. அவ நிறைய திடீர்னு மாத்தி கூடுவா. அதனால ஒன்னு ஸ்பெசிஃபிக்கா இல்ல. whatever I feel. Whatever you feel. அதுல ஒரு நேம் எடுத்து விடுங்க. அவர் பேபின்ட்டர். நீங்க என்ன கூப்பிடுங்க? Love sometimes. I love அப்படி. Any celebrity crush which makes மேகா அவங்கள லைட்டா பொசசிவ் ஆக்கணும் யாரு? உங்களுக்கு பிடிச்ச ஒரு செலிபிரிட்டி கிரஷ்னா? இல்ல செலிபிரிட்டி இருக்கா கிரஷ்? இல்ல நான் சொல்லிட்டேன். அதை நான் ஃபர்ஸ்டே போட்டேன். மேகா
பொசசிவ் ஆகிற அளவுக்கு ஒரு செலிபிரிட்டி கிரஷ்னா அப்படிலாம் என்கிட்ட தாண்டி போக முடியாது விஷ்ணு அவர்களே. I don't think any இல்ல, அந்த He's மாதிரி got- he's got அப்படி இல்ல, nothing specific. அந்த ஓகே மாதிரி யாரு ஓகே மேகா அவர்களை தவிர பிடிச்ச ஒரு பர்சன் யாரு ஐ மீன் செலிபிரிட்டில? Salma Hayek. I like Salma Hayek, I like Zendaya. சண்டன் வந்தா மேகா அவங்கள சமாளிக்கிறதுக்கு நீங்க பண்ணக்கூடிய ஒரு சின்ன விஷயம்னா என்ன? சோறு வாங்கி கொடுக்குறது, சாப்பாடு வாங்கி கொடுத்தா ஜஸ்ட் சோறு மேகா ஆஃப் சீரியஸாவா? I mostly எப்போ நான் சொன்னேன் நான் generally when I get it's mostly hangry because I'm hungry only நான் கோவப்படுவேன். சரி ஓகே நான் சாப்பிட்டா I'll be like okay. சூப்பர், நீங்க சூப்பரா பதில் சொல்லிட்டீங்க ப்ரோ. நம்மளே கைத்தட்டல் கொடுத்துக்கலாம், யாரும் நம்மளுக்கு தட்டுறதுக்கு இல்லை. சூப்பர். ஸோ இப்போ மேகாக்கு நீங்க அதிகமா கலாய்க்கிற விஷயம்னா என்னவாக இருக்கும்? ரொம்ப கலாய்க்கிற விஷயம் அவர் இந்த ஃபுட்பால் இதெல்லாம் விட்டுலாம், அதெல்லாம் ஜஸ்ட் நார்மல். அதெல்லாம் கலாய்க்க மாட்டேன், அதெல்லாம் சீரியஸ் தான் ஃபுட்பால் எல்லாம். அவர் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட் என்ன? நான் என்ன gift கொடுத்தேன் எனக்கு ஞாபகம் இருக்கு. So I gave him a pair of sunglasses our birthday first time. அவர் என்ன கொடுத்தார்? What did you give me? gift கொடுத்தீங்களா? Yeah, he gives. அதெல்லாம் கொடுத்துருக்கேன். But first gift எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகே, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் டிஸ்க்ளைமரா வந்த விஷயம்னா என்ன அவரை பத்தி? ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து அவரை பத்தி சொன்ன ஒரு விஷயம்னா என்ன? அவங்க ஃப்ரெண்ட்ஸ் No, all his friends love him. எல்லாருக்கும் கேட்டீங்கன்னா விஷ்ணு is his favorite, Vishnu is my favorite, Vishnu is my favorite. He's so they all told me good things only. Like ரொம்ப பாசிட்டிவ் ஆன he'll really take care of you. இல்ல ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லலாம் மேகா, இது வந்து கொஞ்சம் நம்ம ஆளு நக்கல் தான், அந்த மாதிரி ஏதாவது விஷயம் கலாய்க்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சைடுல இருந்து? இல்ல, his friends அவங்க எல்லாரும் வந்து ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. At least about him they'll only tell good things to me. Maybe அவங்க கலாய்ப்பாங்க when they're by themselves, ஆனா நான் இருக்கும்போதெல்லாம் they'll all say nice things on நைஸ் திங்ஸ் சொல்லி. ஃப்ரெண்ட்ஸோட எப்படி அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாரா இல்ல? நாங்க ரெண்டு பேரும் அவர் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். நல்ல ஜோடி. ஓகே ஃபைன், சூப்பர் சூப்பர். என்ன சொல்றது, அந்த 9 days ஆஃப்டர் வெட்டிங் அப்படின்னும்போது இட் டேக்ஸ் அ லாங் டைம். ஏன்னா கல்யாணத்துக்கு பிறகு ஒரு லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் ஐ திங்க் யூ கோயிங் த்ரூ இட். நிறைய விஷயம் நல்லதே நடக்கணும் அப்படின்னு அது ஒரு சைடு இருந்தாலும் கல்யாணம் அப்படின்றதே வந்து நான் ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி தட் சம்திங் ரொம்ப ஒரு புனிதமான ஒரு விஷயம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் what is marriage and what is love and how happy and you're feeling that இன்னைக்கு ஒரு கணவராக அவர் உங்க கூட இருக்காரு அப்படின்னும் போது என்ன சொல்ல விரும்புறீங்க? வாட் இஸ் மேரேஜ், அது ரொம்ப டீப் கொஸ்டின். ஏன்னா இப்போதான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஸோ ஐ திங்க் ஐ ஆன்சர் தட் லேட்டர். பட் வாட் இஸ் லவ், எனக்கு எப்போவுமே ஒரு ரிலேஷன்ஷிப் எனக்கு என்ன முக்கியம்னா எனக்கு ரெஸ்பெக்ட் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங். லவ் எப்போவுமே இருக்கும் அண்ட் வி போத் லவ் ஈச் அதர். பட் எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா he and me, we both respect each other a lot. So I think that is very very important. And எனக்கு I'm very happy that it's Vishnu because தெரியல, you know, it is I'm just very happy. He's like the perfect in a balance பண்ணி நம்ம எப்பவுமே சின்ன வயசுல we all have this thing that you know love is crazy, chaotic, அது இதெல்லாம். No, but he made me understand that love is peace. Love is finding a peaceful home. So he is that for me. நீங்க சொல்லுங்க. கல்யாண வாழ்க்கைங்கிறதோட ஐ திங்க் we've spent a lot of time discussing எப்படி என்ன பண்ண போறோம், like what kind of things we want together in life eventually. அதனால இந்த கல்யாணங்கிறது ஓகே, இட்ஸ் a celebration, both our families come together, people we love, people we know come and wish, அதெல்லாம் போயிடுவாங்க. அதெல்லாம் 2 நாள் 3 நாள் கூத்து. அதோட the rest of it we have to live, no? So I feel like for that I'm very ready. I mean I had a lot of fun during the wedding, அதெல்லாம் okay. But அதை தாண்டி I'm looking forward to, you know, for our life and for all the things we're going to do. And I'm happy because she is the way she is. Okay. And I feel like இப்படி அப்படின்னு ரொம்ப ரிஜிடான எந்த ஒரு பர்சன் கிடையாது. she always like changes and I mean me included. நானும் வந்து we try to, you know, complement each other, and I think that's what's most important. And I feel like we're going to have a great life ahead, hopefully.
சூப்பர். ஸோ ப்ரப்போசல் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க, எங்கள் லைஃப்பில் அப்படிலாம் கிடையாது. இட் வாஸ் கோ வித் த ஃப்ளோ, அப்படியே சொல்லிட்டோம், ஃபேமிலிக்கு தெரிஞ்சது அண்ட் ஆல் தட் இஸ் ஃபைன். பட் ஒரு வரிகளில் உங்களோட லவ்வை சொல்லி ஜஸ்ட் ஐ லவ் யூ அப்படின்னு பகிர்ந்துக்கிட்டோன்னா என்ன சொல்லிப்பீங்க? அது அவரை பார்த்து சொல்லிட்டு ஜஸ்ட் சே ஐ லவ் யூ டு. You're my peace and my home. I love you. Look at me. Thank you for being the beautiful person that you are, inside and out. I love you. வாவ், தேங்க்யூ ஸோ மச். அண்ட் எஸ், மறக்க முடியாத கல்யாணம் உண்மையாகவே மறக்க முடியாத ஒரு எபிசோடாக தான் இருந்தது. அண்ட் ஐ விஷ் யூ போத் ஆல் த பெஸ்ட் அண்ட் ஆல் சக்ஸஸ். தொடர்ந்து நிறைய விஷயம் நீங்கள் பண்ணணும். இதே போல் அஃப்கோர்ஸ் இந்த ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் எல்லாமே நம்ம செலிப்ரேட் பண்ணணும். ஐ விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் டு போத் ஆஃப் யூ அண்ட் ஐ ஹோப் யூ என்ஜாய் திஸ் இன்டர்வியூ. தேங்க்யூ Megha. தேங்க்யூ. Behindwoods மறக்க முடியாத கல்யாணம். டைட்டில் ஸ்பான்சர் MCR பியூர் காட்டன் கிளப். ஃபார்மல்ஸ் அண்ட் கேஷுவல் ஷர்ட்ஸ். பவர்ட் பை ராஜ்மஹால் சில்க்ஸ் மதுரை. தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம். ராஜ்மஹால் சில்க்ஸ் மதுரை. அடையார் ஆனந்த பவன் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் மற்றும் A to B வெஜ் ரெஸ்டாரண்ட். உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். சன்லாண்ட் ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில். ஊட்டச்சத்தும் எதிர்ப்பு சக்தியும் நிறைந்த பிசுபிசுப்பில்லாத சன்லாண்ட் ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில். லக்ஷ்மி செராமிக்ஸ். எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ், எல்லாமே ரெடி ஸ்டாக். மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ், ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி.